நமஸ்காரம். வேத சாஸ்திரங்கள் ஒன்று கூறுகின்றன. அதிவாதி பவ என்கிறது. வாதம் பண்ணுதல் தெரியும். அதிவாதம் ஒருத்தரை ஆதரித்து அதிகமாகவே ஆதரித்து பேசுதல். அப்படி செய்யலாமா? நடுநிலையாளனாகத்தானே பேச வேண்டும். இது நம்மில் பலருக்கு இந்த நினைவு உள்ளது. எல்லா இடத்திலும் நடுநிலையோடு பேச இயலாது. அப்படி பேசாதே என்றுதான் சாஸ்திரம் சொல்லுகிறது. நீதிமன்றம் அங்கிருப்பவர் நடுநிலையோடு பேச வேண்டும். அப்படித்தான் அவர் தீர்ப்பு சொல்ல முடியும். ஆனால் அதே பெற்ற தாய், பிறந்த பெண்ணோ பிள்ளையோ, இவர்களெல்லாம் அந்த தாய் விஷயத்திலும் குழந்தைகள் விஷயத்திலும் நடுநிலையோடு இருக்க முடியுமா? இருப்பார்களா? இல்லை. குழந்தைகளுக்கு சாதகமாகத்தான் தாய் பேசுவாள். பெற்றவளுக்கு சாதகமாகத்தான் குழந்தைகளும் பேச வேண்டும். தாய், தாய்மொழி, தாய் நாடு, தாய் மதம், கடவுள், இவர்கள் விஷயத்தில் அதிவாதம்தான் பண்ண வேண்டும். இது நான் ஏதோ நடுநிலை தவற வேண்டும்னு சொல்வதாக நினைக்க வேண்டாம். நீங்களே சிந்தித்து பாருங்கள். அவரவர்கள் வீட்டில் நடப்பதெல்லாம் நடுநிலைமையோடா? குற்றம் பார்க்கில் சுற்றமில்லை என்கிறோம். எல்லாவிடத்திலும் நடுநிலை காக்க முடியாது. அந்தந்த குழந்தையை காப்பாற்றவும் வளர்க்கவும் அந்த பெற்றோர்கள் ஆதரவாகத்தான் நடப்பார்கள். தப்பு செய்தாலும் பொறுத்து கொண்டுதான் போவார்கள். அதனால் இந்துக்களாகிற நாம் அவ்வப்போது இந்த எண்ணம் வரும். எல்லாவற்றையும் நடுநிலை கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். செய்யலாம். ஆனால் எல்லாரும் அப்படி செய்வதாக இருக்க வேண்டும். இன்று உலகமே அப்படி இல்லையே. பத்திரிகையாளர்கள் நடுநிலையோடு இருக்க வேண்டும். அப்படி இல்லை. ஒரு சிலர் இடது பக்கமும் ஒரு சிலர் வலது பக்கமும் சாய்ந்துதான் பேசுகிறார்கள். அரசாங்கம் நடுநிலையோடு இருக்க வேண்டும். எல்லாரையும் சமமாக நடத்த வேண்டும். அப்படியும் இல்லை. ஒரு சிலரை திருப்திப்படுத்தவும் நடக்கிறார்கள். இப்படி யார் நடுநிலையோடு இருக்க வேண்டுமோ அவர்களே இல்லை. பெற்ற தாயும் குழந்தையுமா இருப்பார்கள்? நீங்கள் ஒன்று கேட்கலாம். அப்போது உள்ளே இருக்கும் சில ஊழல்கள், தவறுகள், இவற்றையெல்லாம் நடுநிலையோடு திருத்த வேண்டாமா? திருத்தலாம். பெற்றோர்களும் குழந்தைகளை திருத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆசையோடும் அந்த குழந்தைகள் பக்கம் சாய்ந்தும் தான் திருத்துவார்கள். நடுநிலையோடு திருத்த மாட்டார்கள். வெளியிலே விட்டுக் கொடுக்காமல் குழந்தைகளிடத்தில் எடுத்து சொல்லி திருத்துவார்கள். அப்படி இல்லாமல் யாரேனும் வெளியார் வந்து திருத்த பார்த்தால் தப்பே இல்லாத பிள்ளையிடத்தில் தப்பு கண்டுபிடிப்பார்கள். அதை அனுமதிக்கலாமா? அதனால் அதிவாதி பவ, சாஸ்திரம் சொன்னதை நினைவு கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் நடுநிலைவாதம்னு சொல்லக்கூடாது. மற்ற பேர் அப்படி சொல்லவில்லை. அப்படியே பார்த்து கொண்டிருந்தால் மெதுமெதுவே எல்லாவற்றிலும் நமக்கு நம்பிக்கை போய்விடும். அவரவருக்கு தாய்மொழி உயர்ந்தது. நாம் இப்போது இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். தமிழ் நமக்கு தாய்மொழி. உலகத்திலேயே பழமையான மொழி, உண்மை. அப்படி என்றாலே அடுத்திருக்கிற மொழிகள் அதற்கு அப்புறம் தானே தோன்றி இருக்க வேண்டும். பாரதத்தில் எத்தனையோ மொழிகள். அப்ப அவர்கள் எல்லாம் தங்கள் தங்கள் மொழியை தாழவா நினைப்பார்கள்? என்ன இருந்தாலும் அதுதான் சிறந்ததுன்னு தான் பேசுவார்கள். அப்படித்தான் பேச வேண்டும். அதுதான் அதிவாதம். இதை நாம் ஒவ்வொரு நாளும் குடும்பத்தில் கடைபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய தாய் மதம், தாய் நாடுன்னு வரும்போது மட்டும் நடுநிலையோடு பார்க்க வேண்டாமான்னு கேட்டால் பார்க்கக்கூடாது. பார்த்தாலும் ஒன்றும் குறைவில்லை, அனைத்தும் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அப்படி பார்த்து பேசக்கூடாதுன்னு சொல்ல வருகிறேன்.
மேலும் ஒரு செடி வளருகிறது, களை எடுக்க வேண்டும். களை எடுக்கத்தான் செடி நன்றாக வளரும். அதை யார் எடுக்க வேண்டும்? அந்த செடியை வைத்து வளர்த்து பூப்பறிக்க போபவர் தான் களையும் எடுப்பார். வெளியில இருக்கும் ஆடு மாடுகளை விட்டால் சாப்பிட்டு விட்டு போய்விடும், களை எடுக்காது. களை எடுக்கிறது தப்பில்லை, ஆனால் செடியை வளர்ப்பதற்காகத்தான் களை எடுக்க வேண்டும். செடியை பிடுங்கி போடுவதற்காக களை எடுப்பார்கள். ஆகவே சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கும் எப்போதும் நடுநிலை என்று பேசக்கூடாது. அதிவாதி பவ. கடவுள் விஷயத்திலே, தாய் மதத்தின் விஷயத்தில், தாய் நாட்டு விஷயத்தில், தாய் மொழி விஷயத்தில் ஒரு சார்ந்து ஒரு பக்கம் சாய்ந்து சாதகமாகத்தான் பேச வேண்டும். அப்படித்தான் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. வேலுக்குடி ஸ்ரீ உவே கிருஷ்ணன் சுவாமி வழங்கும் ஸ்ரீ ராமாயணம் என்னும் தொடர் உபன்யாசத்தை தினமும் உங்கள் மொபைலில் கேட்டு பயன்பெற கிஞ்சித் என் பணி என்ற ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளவும்.